வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழக சட்டசபையில் நேற்று நிறைவேற்றப்பட்ட ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து சம்மந்தமான விஷயங்கள் பற்றி தான் அலச போகிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஸ்கீம் வந்து எப்போ அமல்படுத்த போகிறாங்கன்னு இப்போதைக்கு தெரியல. ஆனால் அதற்கான குழு வந்து மத்திய அரசு அமைச்சிருக்காங்க. அதுக்கான கருத்து கேட்பு வந்து நடந்துகிட்டு இருக்கு. பொதுமக்கள்கிட்டையும் சரி, மக்கள் பிரதிநிதிகளும் சரி, அந்த கருத்து கேட்பு பணிகளை வந்து தொடங்கியிருக்காங்க. யார் வேணால் எந்த கருத்து வேணால் சொல்லலாம். இதோடைய பொருள் என்னென்னா வந்து, நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் உள்ளாட்சி தேர்தலுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்படும் என்பதுதான். இதில் வந்து என்னென்னா, உள்ளாட்சி தேர்தலையும் சேர்க்கிறது தான் கொஞ்சம் நிறைய இடங்களில் பிரச்சனையாகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து அது எப்படி பஞ்சாயத்து வந்து நகராட்சியிலேருந்து மாநகராட்சி எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் வந்து தேர்தல் நடத்த முடியும்? இப்போவே வந்து 5 கட்டமாக 4 கட்டமாக நடத்தப்பட்டு வருது அப்படிங்கிற மாதிரிலாம் குழப்பங்கள்லாம் வந்து நீடிச்சுட்டு வருது. இப்போ இந்த நிலையில் வந்து தமிழக சட்டசபையில் வந்து தீர்மானத்தை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து கொண்டு வந்திருந்தார். அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது சம்மந்தமாக தான் வந்து எல்லாருமே கருத்து தெரிவித்தாங்க. கருத்து தெரிவித்த பலர் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து, இதே மாதிரி கொண்டு வரும்போது நாடாளுமன்றத்திற்கோ சட்டமன்றத்திற்கோ இதுக்கோ உள்ளாட்சிகளுக்கோ வந்து தேர்தல் எப்படி நடத்த முடியும், அதுக்கான சாதக பாதகங்கள் என்ன, இதனால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசை சில மாநிலங்களில் கலைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாகும், மத்திய அரசு ஒருவேளை கலைய ஆரம்பித்தால் மாநிலங்களுடைய நிலை என்னாகும் என்பது போல பல்வேறு கோஷங்களை முன்வைத்து எம்எல்ஏக்கள்லாம் வந்து பேசினாங்க. இந்த தீர்மானம் வந்து சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட போது அதிமுக தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த சீர்திருத்த குழுவில் வந்து அதிமுக சில கருத்துக்களை பதிவு செய்துள்ளது. எங்களுடைய கருத்துக்கள் அந்த குழு ஏற்றுக்கொண்டால் அந்த திட்டத்தை ஆதரிப்போம், அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை ஆதரிப்போம் சொன்னாங்க. தீர்மானத்தை பற்றி அவங்க எதுவுமே சொல்லலை. பாஜகவும் இதே தான் சொன்னது. வளர்ச்சிக்கான ஒரு விஷயங்கள் வரும்போது, காலத்துக்கேற்ற விஷயங்கள் வரும்போது அதுக்கேற்ற போது மாறிக்கொள்ள வேண்டும் தான் பாஜகவுடைய கருத்தாக வந்து சொன்னாங்க. மற்ற கட்சிகள் எல்லாமே இந்த தீர்மானத்தை ஆதரித்து நிறைவேற்றப்பட்டுச்சு. மற்றொரு தீர்மானமும் வந்து சட்டசபையில் வந்து நேற்று நிறைவேற்றினாங்க. அது என்னன்னா வந்து தொகுதி மறுசீரமைப்பு தான். தொகுதி மறுசீரமைப்பு படி, மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி, மக்கள் தொகை அடிப்படையில் வந்து தொகுதியை நிர்ணயம் செய்ய சொல்லி மத்திய அரசு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி தமிழக தீர்மானம் கொண்டு வந்தாங்கன்னா, தீர்மானத்தை வந்து பேசி எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, மக்கள் தொகை கட்டுப்படுத்திய மாநிலங்களில் தமிழகம் முதலிடமாக இருக்குது. தமிழகம் வந்து மத்திய அரசு முன்னாள் மத்திய அரசு சொன்ன எல்லா விஷயங்களும் பின்பற்றி மக்கள் தொகையை குறைச்சிருக்கு. பெரும்பாலும் தென் மாநிலங்களில் மக்கள் தொகை பெரும்பாலும் குறைக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் வட மாநிலங்களில் பீகார் உள்பட்ட மாநிலங்களில் மக்கள் தொகை இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இங்கே தான் பிரச்சனையாகுது. என்ன சொல்ல வராங்கன்னா, மக்கள் தொகை அது அடிப்படையில் தான் நாங்கள் வந்து தொகுதிகள் வருவதை செய்யவும் சொல்லியிருக்காங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீகார் உள்ளிட்ட பல மாநிலங்களில் வந்து எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் உடைய எண்ணிக்கை வந்து உயரப்படும். ஏன்னா மக்கள் அதிகமாகிடுச்சு. தமிழகம் உள்ளிட்ட சில மாநிலங்கள் என்ன ஆகும்னா, இருக்கிற தொகுதிகளையும் குறையக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதனால் வந்து நம்ம ஒரு மக்கள் தொகையை குறைத்ததற்கு இது ஒரு தண்டனையாக அங்கே மாதிரி தான் எல்லோரும் வந்து இங்கே தண்டனை பேசுனாங்க. தண்டனை பரிசு கொடுக்குற இடத்துல தண்டனை மாதிரி தொகுதிகளை குறைத்தால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த சம்மந்தமாக தான் வந்து சட்டசபையில் எல்லாருமே விவாதித்தாங்க. எம்எல்ஏக்களும் அதே கருத்து செலுத்தாங்க. செல்வபிறந்தகை காங்கிரஸ் சட்டசபை தலைவர் செல்வபிறந்தகை சொல்லும்போது என்ன சொன்னார்னா வந்து, இதன் மூலம் 8 தொகுதிகள் வரைக்கும் நமக்கு இலக்கு நேரிடும், அதை வந்து நம்ம தடுக்கணும், அதுக்கான முயற்சிகளை கொண்டு வரணும், எல்லாரும் இணைந்து செயல்படும் சொல்லி சொன்னாங்க. இந்த திட்டமும் வந்து ஒரு தீர்மானமும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டசபையில் கொண்டு வந்து நிறைவேற்றினார். இதுக்கு அமோக ஆதரவுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இதில் அதிமுக முழு ஆதரவை தெரிவித்தது. பாஜகவும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த தீர்மானத்தில் இருக்கிற கவலைகளையும் பொறுப்புணர்வை நாங்கள் புரிந்து கொள்கிறோம், அதுக்கு ஏற்றாற்போல் மத்திய அரசு நாங்கள் பேசுவோம் சொல்லி ஆதரவு நிலைப்பாடு தான் எடுத்தாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகம் ஒற்றுமையாக இருக்கிறது. தொகுதி மறுவரையில் வந்து தமிழகத்துக்கான தொகுதிகள் குறைக்கக்கூடாதுங்கிறதுல வந்து தெளிவாக இருந்தாங்க. அந்த ஒற்றுமையை வந்து சட்டசபையில் இருந்து பார்க்க முடிஞ்சது. தொடர்ந்து நம்ம அரசியல் பேசுவோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி.